ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். உங்களோட நூருல்லா. இன்றைக்கி வந்து துபாயில் ஒரு அலுவல் காரணமாக ஒரு விசிட் பண்ண வேண்டியிருந்தது. ஆக்சுவலாக அப்போது கொஞ்சம் வெயிட்டிங் டைம் இருந்ததுனால துபாய் ஊத் மேத்தா மெட்ரோ ஸ்டேஷனில் போய் நோல் கார்டு நான் ஆல்ரெடி ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அது மெட்ரோ ஸ்டேஷன் 2 ஸ்டேஷன் தள்ளி போயிட்டு சும்மா ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லிட்டு மெட்ரோ ட்ரெயின் ஏறியாச்சுங்க. உள்ளார ஏறி ரொம்ப நாள் ஆச்சுங்க. அடிக்கடி துபாய் வரோம், மெட்ரோ ட்ரெயினை பார்க்குறோம். ஆனால் மெட்ரோவில் ஏறி பிரயாணம் பண்ண வந்து சிங்கப்பூரில் போன தடவை வந்து 5-6 வருஷத்துக்கு முன்னால் 7-8 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். 2015 போனது தான். துபாயில் மெட்ரோவில் ஏறி ரொம்ப நாள் ஆச்சு, அதுவுமே 5-6 வருஷம் ஆச்சு. சரி உள்ளார போவோமேன்னு சொல்லிட்டு மெட்ரோ ட்ரெயின் உள்ளார ஏறி அதை வந்து அப்படியே அந்த சைடில் உள்ள காட்சிகள்லாம் படம் பிடிக்க வாய்ப்பு கிடைச்சது. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். மெட்ரோ ட்ரெயினில் போகிறது ஒரு தனி சுவாந்தாங்க. ஒரு சூப்பரான பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மீடியம். ஆக்சுவலாக ரொம்ப ஈஸி. மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து மெட்ரோ சின்ன பஸ்ஸு கம்யூனிட்டிக்கு ஈஸியாக வச்சுருக்காங்க. ரொம்ப ஈஸியாகுது. கார் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பஸ்ஸு இல்லை மெட்ரோ ட்ரெயினை பிடிச்சா ஈஸியாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப இலகுவாகிடுதுங்க. உள்ளார் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீட்டாக அழகாக சைடில் வந்து நல்ல சைட் சீயிங் பிளேஸஸோடு பார்க்குறதுக்கு சுகந்தமாக நல்லா இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. எப்படி இருக்குது கட்டடங்கள்லாம். துபாய்க்கு உரித்தான பெரிய நல்ல ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ், பெரிய ஃப்ளாட்ஸ் அண்ட் வானளாவிய கட்டடங்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா. நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ஊத் மேத்தாவிலேருந்து போய்ட்டு AlJadaf அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் 2 ஸ்டேஷன் தள்ளி இறங்கிட்டு திருப்பியும் அதர் சைடில் போய் ட்ரெயினை பிடிச்சி திருப்பி ஊத் மேத்தாவுக்கு வந்துட்டேன். இப்போ சைடில் உள்ள காட்சிகள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. மெட்ரோ ஸ்டேஷனில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து போகிறதுனால, ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு பெரிய கேப் இருந்ததுனால ஒரு நல்லாவே என்ஜாய் பண்ண முடியுது. ஆக்சுவலாக டெய்லி ஒரு விஷயத்தை செஞ்சால் அது ரொட்டீன் ஆகிடுது. ஒரு மொனோட்டனஸாக அதை ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப நாள் கழிச்சு இல்லை புதுசாக ஒரு விஷயத்தை செய்கிறப்போ நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோரிங் க்யூரியாசிட்டி வந்துடும். தெரிஞ்சுக்கிற ஆர்வம், பார்க்குற ஆர்வம், அதை வந்து என்ஜாய் பண்ணுற ஆர்வம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஆர்வம், அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லைங்களா. அதுதான் எனக்கு நடந்துச்சு மெட்ரோ ட்ரெயினில். பாருங்கள் கட்டடங்கள்லாம் பார்க்குறதுக்கு நம்ம கிட்டத்தட்ட நான் சிங்கப்பூரில் மெட்ரோ ட்ரெயினில் போகிற அந்த அனுபவத்தை சேம் அனுபவத்தை உணர்ந்தேன். அது ஒரே ஒரு தடவை 8 வருஷத்துக்கு முன்னாடி போனது, அது மனசில் அப்படியே பதிஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு மெட்ரோ ட்ரெயினை முடிச்சுட்டு கீழே இறங்கி பாருங்கள் மெட்ரோ ட்ரெயின் ட்ராக் பாருங்கள். இறங்கிட்டு இப்போ பக்கத்தில் ஊத் மேத்தாவில் ஒரு சின்னதாக வாக்கிங் போகலாம். கீழே மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன் கீழே பார்த்தா அழகான ஒரு பூக்கடைங்க. செடி பிளான்ட்ஸு எல்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக பூச்செடிகள், அழகான பூச்செடிகள், தாவரங்கள்லாம் இருக்குது. ரெக்ரியேஷனல் வேல்யூ உள்ள தாவரங்கள். பக்கத்துலேயே பொம்மை கடை, பூச்செடி கடை, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு உண்டான மற்ற டாய்ஸ் கடை. இங்கே பாருங்கள் ஒரு அழகான ஸ்நாக்ஸ் கடைங்க. ஹோட்டல், டீ கடை, ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஊத் மேத்தா அந்த இந்தியன் ஹை ஸ்கூல் பக்கத்தில் மெட்ரோ ஸ்டேஷன், அதுக்கு பக்கத்தில் உள்ள கடைகள்லாம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸை கொடுக்குது. நல்ல உணர்வுகளை கொடுக்குதுங்க. ஆக்சுவலாக நீங்களும் வந்தால் கண்டிப்பாக வாங்க. துபாயினுடைய துபாயினுடைய ஊத் மேத்தா பகுதி இது இந்தியன் ஹை ஸ்கூல் பக்கத்தில் நான் சும்மா நடந்து வந்துட்டு இருக்கிறப்போ இங்கே மிகப்பெரிய பாரம்பரியமிக்க பல ஆண்டுகளாக மிகவும் பெயர் வாய்ந்த இந்தியன் ஹை ஸ்கூலு IHS அதனுடைய ஆடிட்டோரியம். ஆக்சுவலாக இது மட்டும் இல்லை, நிறைய இந்த மாதிரி ஃபேமஸான ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது. அவர் ஓன் ஸ்கூல் சொல்லிட்டு ஜெம்ஸ் இந்தியன் ஸ்கூல், இந்தியன் ஹை ஸ்கூல், இந்தியன் மாடல் ஸ்கூல், பவன்ஸ், இப்படின்னு ஏகப்பட்ட ஸ்கூல்ஸில் இதுவும் ஒன்று. சைடில் பாருங்கள் இந்த ஊத் மேத்தா மெட்ரோ ஸ்டேஷனுடைய தொடர்ச்சியாக மெட்ரோ ட்ரெயின் ட்ராக்கு தான் சைடில் பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்துலேயே ரோடு இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமான ஆம்பியன்ஸோடு இருக்குங்க. வாகனங்கள் இங்கே போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. ஒரு சனிக்கிழமை காலையில் சரிங்களா. பக்கத்தில் பஸ் நிற்கிது. இது பக்கத்தில் சர்ச்சும் இருக்குது. தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங்.